கைஸ் இதுதான் நம்ம கார். யூடியூபர் எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி. எக்ஸ்பெக்டேஷன் இர்ஃபானோட ரேஞ்ச் ரோவர், ரியாலிட்டி ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான டே. தேதி வந்து பார்த்தீங்கன்னா 18th அக்டோபர் தானே? எஸ், 18th அக்டோபர். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:30. நல்லா ட்ரெஸ் அப் பண்ணிட்டு நம்ம வந்து ஆக்சுவலாக கார் கலெக்ட் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து ஒரு புது கார் வாங்கியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி வந்து இது யூடியூப்ல நான் யார்கிட்டயும் சொன்னதில்லை, கொஞ்சம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். இது என் கார் இல்லை, இட்ஸ் லைக் ஃபேமிலி வாங்கின கார். ஸோ ஃபேமிலிக்காக ஒரு காரு, அது இருந்தாலும் நம்ம ஓட்டுவோம் அப்பப்போ. ஸோ அது கலெக்ட் பண்ண தான் போயிட்டு இருக்கோம். ஹியர் இன் மவுண்ட் ரோட் தானே இது, தேனாம்பேட் தாண்டி ஒரு ஷோரூம் போயிட்டு இருக்கோம். இங்க ஏகப்பட்ட ஷோரூம்ஸ் இருக்கு. கார் நான் இன்னும் சொல்ல, அங்க டைரக்டா போய் காமிக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நல்ல கார் வாங்கியிருக்கோம். இட்ஸ் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். நம்ம வந்து யூடியூபர் மாதிரி நம்ம ரேஞ்ச் ரோவர் அதெல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா நம்ம கிட்ட வந்து அவ்வளவு காசு இல்லை. பிளஸ் வந்து அது வாங்கினாலும் சர்வீஸ் பண்றதுக்கு காசு இருக்கணும். ஸோ லக்ஸரி காசுலாம் நோண்டணும். அவன் வந்து கொஞ்சம் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு கார் வாங்கியிருக்கோம். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துருக்கான் ஃபோனில். ஏன்டா பாஞ்சி இருக்கிற டேக் த ஃபோட்டோஸ். இவங்க என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? லிட்ரலி நான் இப்படி உட்காந்துருக்கேன், கொஞ்சம் நிம்மதியாக போயிட்டு இருக்கேன். நடுவில் வந்து இப்படி எடுத்துட்டு போறான் இங்கேருந்து. கம் டெமான்ஸ்ட்ரேட். இப்படி வரான் சார். இவனை வச்சு என்ன பண்ணுறது, அப்படியே வடிவேல் மாதிரி டமாக்குன்னு வெளியில போயிடுவான். எனக்கு கார் கண்டென்ட் இல்லையா தெரியல. உனக்கு ஆக்சிடென்ட் ஆனா நீ தான் எனக்கு கண்டென்ட். நடக்க கூடாது. ஸோ கூடி சீக்கிரம் மேபி I'll try to do car vlogs because இது வரைக்கும் நம்ம கிட்ட கார் இல்லை. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கார் லிட்டரலி ஃபேமிலிக்கு. ஸோ இட்ஸ் கோனா பி ஃபன். எனக்கு கார் ரொம்ப நாள் ஆசை ஆக்சுவலி. இங்க பாருங்க ஏகப்பட்ட கார் ஷோரூம்ஸ் இருக்கு இந்த ரோட்லயே. ஸோ யா, கெஸ் பண்ணுங்க கைஸ், கீழே என்ன காரா இருக்கும்னு. இட் குட் பி ஆடி ஆல்சோ, இட் குட் பி மஹிந்திரா ஆல்சோ, தெரியல கைஸ். இதுதான் நம்ம கார். ஃபைனலி நம்ம பிக்கப் பண்ணி இங்க வந்திருக்கோம். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் 10 செகண்ட்ஸ்ல வைக்க போறேன். ஃபைனலி நம்ம ஆடி ஷோரூம் வந்தாச்சு, கார் எடுக்க போறோம். டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னா ஏன்டா இப்படி எனக்கு ஹியூண்டை கார் கூட இருக்கலாம். இங்க பாருங்க, இட் குட் பி ஹியூண்டை கார் டூ. ஏய், இட் குட் பி MG ஆல்சோடா. மதன் கௌரி. MG ஃபேன்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏ ஃபேனா இருந்தாலும் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம வந்து இந்த கார் எடுக்க போறோம். A few moments later. டெம்பிள் டவர்ஸ். ஸோ இங்கே தான் நம்ம கார் கலெக்ட் பண்ண போகிறோம். ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் டவர்ஸில் இருக்க நிசானுக்கு தான் வந்திருக்கோம். நிசான் ஷோரூம். ஸோ இங்கே தான் வந்து கார் எடுத்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஆடிலாம் இல்லை, நம்ம ஃபேமிலி கார் தான். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கியிருக்கோம். ஸோ உள்ளே போய் என்ன கார்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு சொல்கிறேன். ஸோ கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம நிசான் ஷோரூம்ல தான் வந்திருக்கோம். உள்ளே வந்தாச்சு, ஒரு குட்டி மீட்டிங் ரூம் மாதிரி இருக்குது. ஸோ ஆக்சுவலி கொஞ்சம் ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது சைன் பண்ணுற மாதிரி. ஆல்சோ இது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் என்ன புக் இது? சர்வீஸ் புக். ஸோ ஒரு நல்லா ஒரு ரேப் பண்ணி மாதிரி புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சர்வீஸ் புக்கில். இதுதான் யூஸ்வலாக வந்து காரில் வைப்பாங்க, அந்த கண்டெய்னர் கம்பார்ட்மெண்ட் கூட. ப்ளஸ் ஒரு சில பேப்பர்ஸ். ஸோ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு கார் எடுக்க போகிறோம். இது பண்ணுறாங்களா ரேப் லைட் ஸ்க்ராச்சஸ் வராங்க. அப்படியா கைஸ்? ஆக்சுவலி எனக்கு என்ன ஐடியானா, அந்த எடுப்பாங்களா அந்த துணி தானே, அது சாட்டின் துணி தானே, அது எடுக்கும்போது கொஞ்சம் ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படி ஸ்க்ராட்ச் ஆகும் அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க கிட்ட கேட்கும் போது என்ன அதுதான் இப்போ க்ளீனாக தான் இருக்குது. ஆக்சுவலாக கார் வெளியே ரெடியாக தான் இருக்குது. கொஞ்சம் காமிக்கிறேன். கொஞ்சம் கிராண்ட் என்ட்ரியோட ஓப்பன் பண்ணலாம் பார்த்தேன். பட் இங்கே ஸ்க்ராட்ச் ஆகுமா கைஸ்? கீழே கமெண்ட் பண்ணுங்க, இது உண்மையிலே ஸ்க்ராட்ச் ஆகுமா? So count down பண்ணிடலாமா? 3, 2, 1. This is our car, Nissan Magnite. இது வந்து CVT பிரீமியம் தான் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் ஹையர் எண்ட் ஆஃப் தட் Nissan Magnite. ஸோ கருப்பு கலர் தான் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக ரெட் கலர் தான் நம்ம வந்து ஆப் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒய் டிலே? ஸ்டாக்கே இல்லையா சுத்தமாக? ஸோ ஆக்சுவலி வந்து நம்ம வாங்கும்போது 1.5 மாதத்தில் வரும்னு சொன்னாங்க. பட் அது வந்து லிட்டரலாக ஆல்மோஸ்ட் 4 months வச்சு டிலே ஆச்சு சொல்லிட்டு சரி கடைசியில் வந்து we changed it to black. ஸோ இப்போ ஃபைனலி வந்துருச்சு ஒரு 3 weeksக்குள்ளேயே. ஸோ எஸ், சாவி இருக்காவில்ல கைஸ்? வாவ், நைஸ் கைஸ், வேற லெவலில் இருக்கு கைஸ். கீ கைஸ். ஆக்சுவலி இது கூட 2 சாவி கொடுக்குறாங்க. ஆப்வியஸ்லி ரொம்ப காம்பேக்டாக குட்டியாக இருக்குது சாவி. வச்சா ஆன் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பட்டன் இருக்குது ஸ்டார்ட்னு. கொஞ்சம் உள்ள வாங்கலாம். ஸோ ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவா கைஸ். நான் ஹெட்லைட்ஸ் காமிக்கிறேன்.
யூடியூபர் எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி. எக்ஸ்பெக்டேஷன் இர்ஃபானோட ரேஞ்ச் ரோவர், ரியாலிட்டி நிசான். நல்ல கார் தான். பட் சொல்றேன் நிறைய பேருக்கு என்ன ஒரு பர்செப்ஷன் இருக்குன்னா யூடியூபர்ஸ்னாலே லக்ஸரி கார் BMW சொல்றாங்களே, ஏகப்பட்ட ஆளுங்க BMW வாங்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க ப்ரோ. நம்மளால அதெல்லாம் முடியாது.